ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோம்மேட் ஸ்லைம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். பவுலில் க்ளூ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். கம் ஆட் பண்ணிட்டு கிளிட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணி ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு பவுல் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சர்ஃபெக்சல் பவுட்ரு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி வாட்டர் ஊற்றி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக்டிவேட்டர் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க க்ளூவில் ஒரு ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஃபெவிக்கல் ஆட் பண்ணி இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலர் ஆட் பண்ணுறதுக்காக நான் அக்ராலிக் பெயிண்ட் பிங்க் கலர் எடுத்திருக்கேன். இதையும் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலர் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த சோப்போட மிக்ஸ் பண்ண ஆக்டிவேட்டரை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் விடாமல் கலந்துகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஹோம்மேட் ஸ்லைம் ரெடி ஆகிடும். டிஃப்ரெண்ட்டாக ஸ்லைம் பண்ணால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.